Hi friends, welcome back to ARV. இன்னைக்கு நம்ம வந்து பார்பி கலெக்ஷன்ஸ் நம்ம கடைக்கு வந்து பார்பி கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம். பார்பியில் என்னென்ன கலெக்ஷன்ஸ் வந்துருக்குது, என்னென்ன டைப்பில் டிஃப்ரெண்ட் டைப்ஸில் வந்துருக்குன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சிங்கிள் பார்பி. இது பார்த்தீங்கன்னா பாக்ஸ்குள்ளே இருக்க மாதிரி வரும். இதில் பார்த்தீங்கன்னா உள்ள ட்ரெஸ்ஸஸ் அந்த மாதிரி எதுவுமே வராது. ஒரே ஒரு பார்பி மட்டும் கொடுத்துருப்பாங்க, பாக்ஸ் பேக்கிங்கில் கொடுத்துருப்பாங்க. அப்புறம் இதில் கலர்ஸ் பார்த்தீங்கன்னா நிறையா வந்துருக்கு பாருங்கள். ஆரஞ்சு, பிங்க்கு, வைலட்டு இன்னும் சொல்லிட்டு கலர்ஸ் நிறையா வந்துருக்குது. இந்த இது வாங்கணும் அந்த பார்பி. அப்புறம் அந்த பார்பியிலே வந்து செட்டு பார்பின்னு சொல்லுவாங்க. இதுவும் பாக்ஸில் உள்ளது. அதில் வந்து சீப்பு, இந்த மாதிரி ஹேண்ட்பேக்கு, கிரீடம், ட்ரெஸ்ஸஸ்ஸு, அதில் அதுக்கு மேக்கப் பண்ணுற மாதிரியான பார்பி மேக்கப் செட்டு இது. அது மாதிரி இதில் கலர்ஸ் பார்த்தீங்கன்னா நிறையா வந்திருக்கு பாருங்கள். இது ஒன்று ஒரு மாடல். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அது கிரீடம் உள்ள மாதிரி இருக்கும். அடுத்தது ஹேண்ட்பேக். இது பார்த்தீங்கன்னா ஹேண்ட்பேக் வச்சது. அடுத்து இது பார்த்தீங்கன்னா நெக்லஸ் மாதிரி வச்சது. அதில் ட்ரெஸ்ஸஸ் கொடுத்துருக்காங்க. அப்புறம் இது பாருங்கள், அதில் கலர்ஸ் வேறு. அடுத்தது இது என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா இது அட்டையில் இருக்கக்கூடிய பார்பியோட ஃபர்னிச்சர் செட்டு. ஒரு பார்பி டால் வச்சு, இப்போ பாருங்கள் நல்லா தெரியும், பார்பி டால் வச்சு உள்ளே வந்து பீரோ, கட்டில், ட்ரெஸ்ஸிங் டேபிள் அந்த மாதிரி வந்து ஃபர்னிச்சர் செட்டு மாதிரி இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. அடுத்தது அதிலே வந்து இது வந்து பார்பி மேக்கப் செட்டு. பார்பி மேக்கப் பண்ணுறதுக்கான செட்டு. இதை பார்த்தீங்கன்னா கண்ணாடி, ஹேண்ட்பேக்கு, சீப்பு, அப்புறம் பவுட்ரு, அப்புறம் கிளிப்பு, அப்புறம் தோடு, ஒரு கூடை ஒன்று கொடுத்துருப்பாங்க. இது பார்த்திங்கன்னா பார்பியோட மேக்கப் செட்டு. அடுத்து காமிக்கிற பாருங்கள், இது பார்பியோட டாக்டர் செட்டு. இது பார்த்திங்கன்னா ஒரு பார்பி டால் வச்சு அது கூட வந்து டாக்டர் செட்டு வச்சுருப்பாங்க. நார்மலாக உள்ள டாக்டர் செட்டு இருக்குது. இது வந்து பார்பியோட டாக்டர் செட்டு. இதில் பார்த்தீங்கன்னா பார்பியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 டிசைன்ஸ் வருது. டாக்டர் செட்டு, மேக்கப் செட்டு, ஃபர்னிச்சர் செட்டு, அப்புறம் சிம்பிளாக உள்ள இந்த மாதிரி செட்டு, அப்புறம் பார்பி தனியாக உள்ளது. அப்புறம் இது பார்த்திங்கன்னா இது ஒரு கேல் பொம்மை மாதிரி போட்டு உள்ளுக்குள்ள வந்து ஒரு வெல்வெட் கலரில் துணி கொடுத்த மாதிரி கொடுத்துருப்பாங்க பாருங்கள். இது வந்து நியூ மாடல். இது இப்போ வந்தது பார்த்திங்கன்னா இது ஒரு மாடலு. அடுத்தது இது பார்த்திங்கனாக்கா ட்ரம் செட்டு பொம்மை. நம்ம கீ கொடுத்தா ட்ரம் அடிக்கும் இல்லையா, அது மாதிரியான பொம்மை. இதில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வாத்து மாதிரி ஒன்று கொடுத்துருக்காங்க. அப்புறம் இது பார்த்தீங்கன்னாக்கா சோட்டா பீம். அப்புறம் இது பார்த்தீங்கன்னாக்கா இது ஒரு சுக்கி மாதிரி கொடுத்துருக்காங்க. டோராவில் வர சுக்கி மாதிரி கொடுத்துருக்காங்க. அடுத்து இது பார்த்தீங்கன்னா டாக்கிங் டாம் மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்கள், டாக்கிங் டாமு. அடுத்து இது பார்த்தீங்கன்னாக்கா இது ஒரு முயல் மாதிரி கொடுத்துருக்காங்க. இது ஒரு மாடலு. அடுத்தது பார்த்தீங்கன்னா ட்ராக்கில் போகக்கூடிய ட்ரெயின் கலெக்ஷன்ஸு. இதில் பார்த்தீங்கன்னாக்கா நிறைய கலர்ஸ் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ஹங்கில் கொடுத்துருக்காங்க பாருங்க, க்ரீன் கலரு. அப்புறம் இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பர்மேன், ஸ்பைடர்மேனு, இது மாதிரி கலந்த மாதிரியான ஸ்பைடர்மேன் ட்ரெயின் ரெட் கலரில் கொடுத்துருக்காங்க. அடுத்து இது பாருங்கள், இது ஒரு ட்ரெயின் எடுத்து அதிலே இது வந்து ட்ராக்கில் பேட்டரி போட்டால் ஆட்டோமேட்டிக்காக போகக்கூடிய ட்ரெயின். அடுத்தது இது பார்த்தீங்கன்னாக்கா வந்து துப்பாக்கி, புல்லட் போடக்கூடிய துப்பாக்கி. இந்த புல்லட் எடுத்துகிட்டு இந்த உள்ளே போட்டுட்டு இப்படி லாக்அப் அப்படி திருப்பி விட்டு இது பண்ணோம்னாக்கா அந்த புல்லட் வந்து சில போகும். இதான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம இன்றைக்கி வாங்கின பார்பி கலெக்ஷன்ஸ், டாய்ஸ் கலெக்ஷன்ஸு. இது மாதிரி ஃபேன்சி வீடியோ நம்ம எல்லாமே போட்டுக்கிட்டு இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் புதுசாக கடை வைக்க போகிறதா இருந்தாலும் சரி, இல்லை வச்சுருந்தாலும் சரி, நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். ஃபேன்ஸுக்கு உண்டான ஐடியா எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். நம்ம சேனலை பற்றி நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க, லைக் பண்ணிடுங்க. தேங்க்யூ. அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி.